ஹலோ வணக்கம். நம்ம 2 கனகா வச்சுருக்கோம். கனக செண்பகம். அதில் ஒன்று சின்ன செடியாக இருந்தாலும் நிறைய பூக்கள் கொடுத்துச்சு. இப்போ இங்கே வச்சது நல்லா உயரமாக இருக்குது. இப்போ தான் ஒரே ஒரு பூவை பார்க்குறேன். கொஞ்சம் கலராக இருக்குது. பக்கத்துலேயே கோவக்காய். இப்போ தான் செடி பாதி செத்து போச்சு பாருங்கள். மீதி ஒரு 2-3 கலையில் வருது. நொச்சிக்கு வச்ச சப்போர்ட்டு மரமாக வருது. தேங்க்யூ.